நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது சென்னைக்கு மக்கள் யாரும் திரும்ப வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரங்களாகவே வடகிழக்கு பருவமழை ரொம்பவே அதிக அளவில் பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா தீபாவளி பண்டிகைக்கு பிறகு இந்த வடகிழக்கு பருவமழையுடைய அந்த தாக்கம் ரொம்பவே அதிக அளவில் இருக்கு. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சில பகுதிகளில் தண்ணீர் ஃபுல்லாக தேங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த பகுதியில் போக்குவரத்து ஃபுல்லாக முடங்கி இருக்கு. அண்ட் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆட்களையே தூக்கி செல்லும் அளவுக்கு சூறாவளி காற்றுலாம் வீசிக்கிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் எச்சரிக்கை மேல் எச்சரிக்கை வந்த வண்ணம் இருக்கு. ஸோ அதனை தொடர்ந்து சென்னையில் நேற்றிலிருந்தே ரொம்பவே கனமழை பெஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. அண்ட் இந்த கனமழையானது மேலும் சில நாட்களுக்கு நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்நிலையில் இப்போதான் சற்று முன் விடுமுறை கூட அறிவிச்சிருந்தாங்க. சென்னைக்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா 4 மாவட்டங்களுக்கு விடுமுறை விட்டிருந்தாங்க. இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீபாவளி பண்டிகைக்கு சென்னையில் இருந்து தங்களது சொந்த ஊருக்கு சென்றவர்கள் தற்போதைக்கு திரும்பி வர வேண்டாம் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னையில் தொடர்ந்து மிக கனமழை பெய்யும் என்கிற எச்சரிக்கையை அடுத்து வெளியூர்களில் இருந்து சென்னை வர திட்டமிட்டுள்ளவர்கள் தங்களது பயணத்தை 3 நாட்கள் தள்ளி வைக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஸோ சென்னையிலிருந்து யாராவது தீபாவளி பண்டிகைக்காக அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று இருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய ஊர்களிலேயே இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 3 நாட்களுக்கு பிறகு இந்த மழையுடைய தாக்கம் ஓரளவு குறைந்ததுக்கு பிறகு திரும்பி சென்னைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.